ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி எப்படி இருக்கீங்கோ? ஃபைன். பரவாயில்ல. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி எப்படி இருக்கீங்கோ? ஃபைன். பரவாயில்ல. ஓகே மாதாஜி. மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி எப்படி இருக்கீங்கோ? ஃபைன். பரவாயில்ல. ஓகே மாதாஜி. மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி எப்படி இருக்கீங்கோ? ஃபைன். பரவாயில்ல. ஓகே மாதாஜி. திருப்பி திருப்பி வருது இல்லையா? ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। ஹரே ஸோ கிளாஸ் கேன்சல் பண்ணி மறுபடியும் கிளாஸே வைக்க வேண்டிய சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. பிகாஸ் கேன்சல் பண்ணும்போதே எனக்கு விருப்பம் இல்லை கேன்சல் பண்றதுக்கு. ஏன்னா லீலாமிரதம் படிக்கிறதுக்கே ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதை நாம் என்னைக்கும் மிஸ் பண்ணிடக்கூடாது இல்லையா? ஒரு குருனுடைய வாழ்க்கை வரலாறு நம்ம கண்டிப்பா வாசிச்சோம்னா அவர் எவ்வளவு கடினமான பாதையெல்லாம் அவர் கடந்து வந்திருக்கார். நம்ம இன்னைக்கு உட்கார்ந்து இந்த புஸ்தகத்தை வாசிக்கிறோம் நம்ம. ஆனா இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய கடினமான உழைப்பு இல்லையா? உழைப்புன்னு சொல்றதை விட அவருடைய பக்தியினுடைய சேவை நாம தெரிஞ்சுக்கணும். உழைப்பு என்பது நாம பௌதீகத்துல இருந்து சொல்லலாம். அதே ஆன்மீகத்துல சொல்லும் பொழுது அது அவருடைய பக்தி தொண்டு பத்தி நாம நினைக்கணும் இல்லையா? ஸோ ரொம்பவுமே அற்புதமான, நம்ம படிக்க படிக்க இவ்வளவு கடினமான ஒரு சூழ்நிலையை கடந்து நமக்கு இவ்வளவுமே கொடுத்திருக்கார் பிரபுபாதர் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா? ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயண ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமயம் ததா சீவாபதாண்டிகம். ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜெகத்பதே கோபேஷா கோபிகா காந்த कांत नमस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। प्रणाम माता जी. प्रणाम எல்லாருக்குமே प्रणाम. हरे कृष्णा. ஓகே, நாம இதெல்லாம் படிச்சு முடிச்சாச்சு. எங்க வரைக்கும் நம்ம படிச்சோம் ஞாபகம்? அமிர்த பத்திரிகா பஜார் இதெல்லாம் முடிச்சிட்டோம். ஆமாங்க மாதாஜி. அந்த 1952 மாதாஜி. 1952வா? புக் எழுதினார்ல மாதாஜி. ஒரு நிமிஷம். 1952 அவரு இன்னொரு புக் எழுதினார்ல மாதாஜி, அதுல இருந்து படிக்கணும் மாதாஜி. ஓகே, தேங்க்யூ மாதாஜி, தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கடைசி வந்தாச்சுன்னா ஓகே, இன்னைக்கு முடிக்க பார்க்கலாம். இந்த சாப்டர் ரொம்ப பெருசு. இது புக்ல எத்தனை பக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல நாங்க இதுதான் வாசிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? மாதாஜி. வெரி பிக் சாப்டர். ஆமா மாதாஜி. சோ நம்ம எல்லாரும் பிரபுபாதர் கிட்ட நம்முடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவிச்சுட்டு நாம அவரை பத்தி நாம தெரிஞ்சுக்கணும்னா அவருடைய கருணை இருந்தாதான் மட்டும் நம்ம படிக்க முடியும் இல்லையா?
So in March 1952, Abhay published another issue of, அதாவது 1952 வந்து இன்னொரு பதிப்பு, அதாவது பதிவு வந்து வெளியிடுறாரு. ஆக்சுவலி எந்த இதுக்கு, அதாவது பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற அந்த இத வந்து பத்திரிகைய வந்து 1952 இன்னொரு முறை அவர் வெளியிடுறார். So it was dedicated mostly to a biographical article Abhay had written about Srila Bhakti Siddhanta Saraswati and his father Bhakti Vinoda Tagore. அவங்க ரெண்டு பேருக்கு இதை சமர்ப்பிக்கிறாரு இந்த வெளியிட. சோ அந்த அதாவது தந்தையும் மகனுக்கும் இந்த பயோகிராபிக்கல் அப்படின்னு சொல்லிட்டாரு இல்லையா. பயோ அப்படின்னாலே உறவு முறை இல்லையா. ஸோ கிராபிக்கல்னா நம்ம வந்து அந்த ஏரியா இல்லையா, இருவருமே வாழ்ந்த அந்த ஸ்தலத்துக்கு ரிலேட்டடா இருக்கக்கூடிய ஒரு இது வந்து அவர் வந்து தொகுப்பை வந்து வெளியிடுறார். அதுவும் வந்து இறைவனோட சம்பந்தப்படுத்தக்கூடிய ஒரு தொகுப்பு. அதாவது பக்தி வினோத தாகூர் அவரை பத்தி சொல்றார். vehemently protested against the principles of those pseudo-transcendentalists now passed in the name of Lord Chaitanya. He initiated the reformatory movement by literary contributions while he still engaged as a government officer. இது வந்து பக்தி வினோத தாகூரை பத்தி சொல்றது. ஜென்ரலாவே அருவவாதிகளை வந்து ரொம்பவுமே கண்டிச்சிருக்காங்க இல்லையா. அதை பத்தி தான் இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஐ திங்க் ஒன் ஆஃப் த இது கூட நம்ம எங்க படிச்சோம், அதாவது சூடோ பக்தி வினோத தாகூர் வந்து அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் இதுலயே தான் படிச்சோம்னு நினைக்கிறேன் இல்லையா. ஒரு சூடோ குரு, நான் தான் விஷ்ணு அப்படிங்கிற அந்த பெயர் கொண்ட ஒருத்தருக்கு வந்து கடைசியில அவரை ஜெயில போட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் 6 மாசத்திலேயே வந்து விஷத்தை குடிச்சு அவர் மரணித்தார் அப்படிங்கறத வந்து சொல்லப்பட்டிருந்தது இல்லையா. சோ அதுதான் வந்து சூடோ அந்த இது நம்ம இதுலதான் படிச்சோம் இப்ப ஐம் ரைட். ஸோ அப்படி அவர் தண்டனை கொடுக்கறதுக்கு தயங்கவில்லை அப்படிங்கிறத வந்து இந்த இடத்துல எடுத்துரைக்கப்படுது. இருந்தோ நிறைய புஸ்தகங்கள் அவர் எழுதியிருந்தாலும் இல்லையா, அவர் வந்து ஒரு மேஜிஸ்ட்ரேட்டா வேற இருந்தார். அந்த பொறுப்புகளையுமே செய்தார், கிரகஸ்தனா இருக்கக்கூடிய பொறுப்பு செய்தார். அதுக்கப்புறம் வந்து இந்த செயல்களையுமே அவர் செய்தார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. டியூரிங் இஸ் ஹவுஸ் ஹோல்டர் லைஃப் அண்ட் சர்விங் அஸ் அ மேஜிஸ்ட்ரேட் ஹி ரோட் புக்ஸ். அவருடைய என்னது எத்தனை மணிக்கு தூங்குவார் இல்லையா, ஈவினிங் வந்த உடனே அவர் என்ன பண்ணுவார், குளிச்சுட்டு சாப்பிட்டு தூங்கிடுவார். 7 மணிக்கெல்லாம் தூங்கிட்டு மீண்டும் எழுந்து 10 மணிக்குள்ள எழுந்து ஹோல் நைட் வந்து பாத்தீங்கன்னாக்கா எழுதுவார். அதுக்கப்புறம் மிட் ஆஃப் த நைட்ல வந்து அவர் குளிச்சு அடுத்து வந்து ஜபம் இதெல்லாமே பூஜைகள் புனஸ்காரங்கள் எல்லாம் முடிச்சு காலையில வந்து கிளம்பி இதுக்கு போயிடுவார். ஹார்ட்லி அவரும் வந்து 2 hours 3 hours தான் நித்திரையே பண்ணியிருக்கார் பக்தி வினோத தாகூர். ஸோ இதுதான் அவருடைய ரொட்டீனா நாம முன்னாடி படிச்சோம். மீண்டும் அதை வந்து இந்த இடத்துல நினைவு கூறுகின்றோம். வி ரோட் புக்ஸ் ஆஃப் வேரியஸ் டிஸ்கிரிப்ஷன்ஸ் இல்லையா, அதாவது வெவ்வேறு மொழியில வந்து வங்காளத்திலையும் ஆங்கிலத்திலும் சமஸ்கிருதத்திலுமே வந்து அவர் தொகுத்து எழுதியிருக்கார். டு பிரசன்ட் அண்ட் ஆக்சுவல் பிக்சர், அதாவது எதை பற்றி, தூய பக்தி தொண்டை பற்றி, எவ்வாறெல்லாம் வந்து தூய பக்தி தொண்டு நாம சைத்தன்ய மகாபிரபுக்கு செய்ய முடியும் அப்படிங்கிறத பத்தி எழுதியிருக்கார். ஸ்ரீலா பக்தி சித்தாந்த சரஸ்வதி கோஸ்வாமி மகாராஜ் காட் இன்ஸ்பிரேஷன். எப்பவுமே வீட்டுல குழந்தைங்க வந்து அவங்கவுங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க என்ன செய்யறாங்களோ அதை தான் அவங்க வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ சிமிலர்லி பக்தி வினோத தாகூர் அவர்களுடைய செயல்களை வந்து பார்த்து எப்பவுமே பார்த்துட்டே இருக்கக்கூடிய பிள்ளைகள் எப்பவுமே பெற்றோர்கள் என்ன செய்யறாங்களோ அதை கண்டிப்பா பார்ப்பாங்க. சோ அதே பாணியில வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூராரம் அவருடைய தந்தை செய்து கொண்டிருந்த இந்த சேவை எல்லாமே அவர் வந்து கவனிக்கிறார் இல்லையா. அண்ட் as such பக்தி வினோத தாகூர் gave him, அதாவது ஸ்ரீல சாரஸ்வதி தாகூர், the transcendental power of autonomy to espouse the cause of Lord Chaitanya. And so after Srila Bhakti Vinod Thakur departure, Srila Saraswati took up the reins of that reformatory movement. அப்படின்னா இது ஒரு சீர்திருத்தம் இயக்கம் என்று சொல்லப்படுகிறது. இது உண்மையிலே நம்ம சீர்திருத்த இயக்கம் தான். ஜெயிலுக்கு போய் அதுக்கப்புறம் தான் வந்து சீர்திருத்த பள்ளிக்கு வந்து ஒருத்தர் வந்து அனுப்பணும்னு அவசியம் கிடையாது இல்லையா.
சோ இப்போ ஒரு சின்ன குழந்தையில வந்து யாராவது தெரியாம ஒரு பெரிய தவறு இழைச்சிட்டா அவங்கள வந்து ஜெயில போட மாட்டாங்க. ஆனா குற்றம் என்றது நிரூபிக்கப்பட்டு விட்டால் அதுக்கப்புறம் அவங்கள வந்து இந்த சீர்திருத்த பள்ளியில வந்து அனுப்பிடுவாங்க. ஏன்னா தட் இஸ் நாட் த ஏஜ் அவங்க வந்து இதுல இருக்கணும்ட்டு. அப்ப அங்க போயிட்டு படிப்பாங்க. படிச்சு ஏதோ ஒரு அதாவது பை ஆக்சிடென்டல் மர்டரர் ஆகிறது, இந்த மாதிரி சிறு குழந்தையில ஆகக்கூடியவங்க எல்லாருமே சீர்திருத்த பள்ளியில கண்டிப்பா போடுவாங்க. அந்த மாதிரிதான். இருக்கு மாதாஜி, மைனர் ஜெயில்னு சொல்லுவாங்க. ஆமா. ஆனா அது போலதான் நாம் எல்லாரும் இந்த உலகம் என்னும் இந்த ஜெயில்ல வந்து we have to take up the reformatory process. கண்டிப்பா இல்லையா? நாம எந்த தவறு செய்துட்டு வந்திருக்கோம் இங்க? நாம இந்த உலகத்தை வந்து உலகத்தின் மீது கொண்டிருந்த பற்றுதலால வந்திருக்கோம். நாம் நமக்கு இங்க வந்து நாம ஆளணும் அப்படிங்கிற ஒரு அகங்கார தன்மை கொண்டு நாம இந்த பிரபஞ்சத்திற்கு வந்திருக்கோம். சோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கும் பொழுது நாம இந்த இடத்துக்கு வந்த பிறகு இந்த இடத்துல ஃப்ரீயா நம்ம இஷ்டப்படி எதுவுமே செய்ய முடியாது. இறைவன் சித்தம் எதுவோ அதுதான் நம்ம காட்ட முடியும். ஆனா அதுக்கான அப்ரூவல்ஸ் வந்து நாம நினைக்கிறதுக்கான அப்ரூவல்ஸ் பகவான் கொடுப்பாரு. ஏன்னா பலன்கள் நாம தானே அனுபவிக்க போறோம் இல்லையா? உள்ளுக்குள்ள இருந்து பகவான் வந்து சொல்வார், வேண்டாம் உனக்கு இது நல்லது கிடையாது அப்படின்னா கூட சில சமயங்கள்ல நம்ம மனசு வந்து ஓவர் ரூல் பண்ணி நாம் என்ன பண்றோம், நமக்கு பிடிச்ச செயல்களை மாதிரிதான் நாம செயல்படுவோம். அப்ப நம்ம அதற்கான பலன்களை நாம கண்டிப்பா அனுபவிக்கிறோம். சோ அந்த பலன்களை அனுபவிக்கும் பொழுதாவது நம்ம என்ன காரியம் ஆற்றி இருக்கின்றோம், எதனால இதை வந்து இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படிங்கறது எல்லாமே நாம அலசி ஆராயணும். அப்படி நம்ம அலசி ஆராயவில்லை என்றால் நம்ம மீண்டும் மீண்டும் பிறவி எடுக்க வேண்டியதுதான். ரிஃபார்மேட்ரியா அதாவது சீர்திருத்தம் அடைபவர்கள் உண்மையில் தாங்கள் என்ன தவறு இழைத்தார்கள் என்பதை வந்து நன்னா புரிஞ்சுண்டு அந்த தவறை மீண்டும் செய்யாத வண்ணம் அவர்கள் பக்குவத்தை அடையறதுக்கான மார்க்கத்தை தேடி செல்வார்கள். சோ இங்க ரிஃபார்மேட்டரி ப்ராசஸ் என்பதுதான் பக்தியே. எதை செய்தால் நாம் இந்த மாதிரியான தவறுகள்ல இருந்து நம்ம வெளியே வர முடியும்னா இறைவன் தாள் மட்டும்தான். Observing in producing his monthly journal, Abhay went about his other activities only superficially. Sometimes he traveled on business or taking the night train from Allahabad to Calcutta, visited his family. When his compartment was not crowded, he turned on light while others slept. Riding a night train provided a good opportunity to think and even write. Sometimes he would sleep for a few hours and then sit up again and look out of the window to see only the night and reflected lights of the train compartment shining back at him, the windows reflecting his face. So இது நாம கூட வாழ்க்கையில வந்து ஒரு இடத்துக்கு போகிறோம்னா கண்டிப்பா பிரயாணம் மேற்கொள்ளும் பொழுது இந்த மாதிரி ஒரு சூழல் வரும். ஆனா நமக்கு இருக்கக்கூடிய பாவம் வேறு, அங்கே பிரபுபாதர் வந்து அதாவது அவருடைய மனத்தில் இருந்த பாவம் வேறு இல்லையா? சோ சில சமயங்கள்ல அவர் வந்து இந்த ரயில் பிரயாணம் மேற்கொள்ளும் பொழுது தன்னுடைய குடும்பத்தை வந்து பார்த்துட்டு போகணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அலகாபாத்ல இருந்து கல்கட்டாக்கு வந்து போயிருக்காரு. அந்த சமயத்துல ரயில்ல வந்து ரொம்பவுமே நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷன் இருந்தா அவர் அமைதியா அவரும் படுத்து தூங்க வேண்டியதுதான் இல்லையா? அதே வந்து மிக குறைவான கூட்டம் இருந்தா அந்த சமயத்தை அவர் வந்து உபயோகப்படுத்தி யோசிப்பார், உட்கார்ந்து யோசிப்பார். அதுக்கப்புறம் வந்து இந்த எழுதுறது படிக்கிறது இதெல்லாமே ட்ரெயின்ல வந்து நைட்ல விளக்கு போட்டுட்டு பண்ணுவாராம். ஸோ he has not wasted that time also அப்படிங்கிறது வந்து இறைவனுடைய தொண்டுக்காக அவர் அதை உபயோகப்படுத்தியிருக்கார் அப்படிங்கிறது அர்த்தம். நாமளா இருந்தா கதை தான் பேசியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து அவருடைய ஒவ்வொரு தருணத்தையுமே ஒரு கிரகஸ்தனா இருந்து குடும்பத்தையுமே வந்து காப்பாத்தி இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வந்து அற வழியிலுமே அவருடைய தொண்டை வந்து தொடரணும்னு நினைச்சு அந்த சேவையிலுமே அவர் ஈடுபடுத்தி இல்லையா? இப்படி எல்லாவற்றிலுமே அவர் பேலன்ஸ் பண்ணி போயிருக்காருன்னா இஸ் ரியலி கிரேட். அதுவும் 77 வயசு வரைக்குமே அவர் இருந்தாருன்னு நினைக்கிறேன். 77 தான் நினைக்கிறேன். அவர் மரணித்தது 77ல. ஐ திங்க் இஸ் 80+ அவர் மரணிக்கும் பொழுது. பட் அவர் 1977 தான் அவர் வந்து ஐ திங்க் இப்போ வரும் நவம்பர்ல வரும் அவருடைய இது டிஸ்அப்பியரன்ஸ் டே வரும் அக்டோபர் நவம்பர்ல திதி பிரகாரம் வரும். ஆனால் நம்ம எக்ஸாக்ட் டேட் நமக்கு சொல்ல முடியாது. ஸோ ஆஃப் டே த்ரூ த 12-hour ஜர்னி
So the sky would lighten, turning from gray to blue, and the first white clouds would appear in the sky. காலையில இல்லையா? You could see lights in the towns and hear the train horn warning. When the train slowed and stopped at a station, tea vendors, chai chai, I think this also we will hear, na? Their loud sing song, ding, filling the ears of chai and aroma. Hundreds of passengers sipped their morning tea. காலையில மார்னிங் டீ வந்து குடிப்பாங்க. டியூரிங் ஹிஸ் மோர் தேன் 24 years ஆஃப் எக்ஸ்டென்சிவ் ட்ரெயின் டிராவல், அப்படின்னா இவர் நிறைய ட்ரெயின் டிராவல் தான் பண்ணியிருக்காரு பிரபுபாதர். Abhay had noticed more and more people smoking cigarettes and more women traveling alone. ஸோ அப்ப அந்த காலத்திலேயே வந்து பெண்கள் தனியாவே வந்து டிராவல் பண்ணியிருக்காங்க. இந்தியா வாஸ் பிகமிங் வெஸ்டர்னைஸ்ட் and the national leaders were paving the way, the blind leading the blind. அதாவது ஒரு குருடன் வந்து இன்னொரு குருடனை வழி நடத்துற மாதிரிதான் நம்முடைய அரசியல் தலைவர்களும் அவங்களுடைய பிரஜைகளை வந்து எவ்வாறு வழி நடத்துறாங்கன்றத வந்து இந்த இடத்துல. ஏன்னா பெண்கள் வந்து தனியா வர்றது, அடுத்து வந்து இதெல்லாமே வெஸ்டர்ன் கண்ட்ரில தான் இருக்கும்ன்றது வந்து அவருக்கு நல்லா தெரியும். சிகரெட் ஸ்மோக்கிங் இல்லையா, அடுத்து வந்து நான் பிகமிங் இந்தியா வாஸ் பிகமிங் வெஸ்டர்னைஸ்ட் அப்ப ஆரம்பிச்சிருக்கு. அவர் இருந்த காலத்திலேயே இது ஆரம்பிச்சிருக்கு. இப்ப இன்னும் ரொம்ப ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுச்சு. they wanted the kingdom of God without God. இல்லையா, அதாவது இந்த கிங்டம் ஆஃப் காட், இந்த பிரபஞ்சம் கூட வந்து பகவானுடையதுதான் இல்லையா, அவருடைய ஆளுமையின் கீழே தான் இருக்கு. ஆனா கடவுளே இல்லாம இது ஆளணும்னு நினைக்கக்கூடிய தன்மையோட கொண்டவர்கள் நாம. They want a progressive industrialized India without Krishna. ஸோ அரசியல்வாதிகள் இல்லையா, ஸோ அதாவது வணிக முன்னேற்றம் இதெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறேன்னா கடவுள் எல்லாம் தேவையில்லைதான். From the windows he could see large fields being left uncultivated and people were hungry. அதாவது உழைக்கணும்ன்ற அந்த இது அந்த காலத்துல கூட இல்லையோ, இப்ப இதெல்லாம் பார்க்கும் பொழுது நமக்கு தெரிய வருது. இப்போ இன்னும் சுத்தம் மோசமாயிடுச்சு. யாருமே வந்து வயல்ல போய் வேலை பண்றதுக்கு வந்து ரெடி கிடையாது. கூலி ஆட்கள் கூட வந்து they are not coming. ஸோ இப்ப இருக்கக்கூடிய விவசாயம் இப்படியே போனா உணவு என்ன ஆகுன்றதே நமக்கு தெரியாது. Abhay would sometimes read a newspaper and cut out an article that seemed a warrant to reply in back to Godhead or that sparked an idea for an essay. ஸோ இந்த நியூஸ் பேப்பர் எல்லாம் படிக்கும் பொழுது அதுல இருந்து அவர் வந்து இன்புட்ஸ் இல்லையா, இப்போ ஒரு சங்கடங்கள் அப்படிங்கிறது தான் வெறுமனே செய்தித்தாள்கள்ல கிடைக்கிறதே. இந்த இடத்துல கொலை, அந்த இடத்துல கொள்ளை இல்லையா, இங்க வந்து பஞ்சம் பட்னி இல்லையா, அங்கே வியாதி, இப்படி எல்லாம் தான் இருக்கும். அதுல ஒன்லி சோகமயமான நியூஸ் தான். ரொம்ப அதோட சந்தோஷமான நியூஸ் எங்கேயோ ஒரு வாட்டி 2 வாட்டி தான் போடுவாங்க. அதனால எங்க என்ன ஆக்கிரமிச்சிருக்காங்க இதெல்லாம் தான் போடுவாங்க. ஸோ அப்படி அந்த நியூஸ் பேப்பர் ஆர்டிகல்ஸ் எல்லாம் படிக்கும்பொழுது அதுல ஏதாவது அவர் வந்து அவருடைய கருத்து எடுத்து இந்த மாதிரி ப்ராக்டிக்கலா வந்து அனலைஸ் பண்ணி அவருடைய அந்த பேக் டு காடேட் இதுக்கு வந்து ஆர்டிக்கலுக்கு போடணும்னு நினைப்பார். He would deliberate over how to approach people for assistance, whom to approach and how to start society of Krishna conscious devotees. ஸோ அதனால அவருக்கு ஒரு சங்கடம், எப்பவுமே யாருக்கிட்ட போய் உதவி கேட்கறது, எப்படி இந்த இயக்கத்தை வந்து தொடங்குறது இல்லையா, இந்த சமுதாயத்தை வந்து கிருஷ்ண உணர்வுல எப்படி கொண்டு போறது அப்படின்லாம் அவர் நினைச்சிருக்கார். பீப்புள் நாட் ஒன்லி இன் இந்தியா பட் ஆல் ஓவர் த வேர்ல்ட் would டேக் த கிருஷ்ண கான்சியஸ். ஸோ கிருஷ்ண கான்சியஸ் வந்து இந்தியாவுக்கும் இந்திய மக்களுக்கு மட்டும் கிடையாது, இந்த பூமியில வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இது பொதுவானதாகும். The Chaitanya Bhagavata has predicted that the name of Lord Chaitanya would one day be known in every town and village. The Chaitanya Bhagavatam சொல்லியிருந்ததாம், ஒரு நாள் வந்து இந்த புவியில வந்து எல்லா இடங்களிலுமே சைத்தன்ய மகாபிரபு பத்தி கண்டிப்பா சொல்லப்படும், அவருடைய பெயரை பற்றி தெரியாது. ஸோ இது எதன் மூலியமா தெரிஞ்சிருக்கு, நம்ம பிரபுபாதர் மூலியமா தான், இஸ்கான் மூலியமா தான் இந்த சைத்தன்ய மகாபிரபுவே தெரிய வரும். ஸோ நமக்கெல்லாம் கூட சைத்தன்ய மகாபிரபு தெரியாது. பிஃபோர் வி கேம் டு தி இஸ்கான் சைத்தன்ய மகாபிரபு யாருன்னே தெரியாது இல்லையா. ஸோ நம்ம பகவத்கீதையை வாசிச்சு அதுக்கப்புறம் வேற எல்லாம் நம்ம கிளாஸஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ண பிறகுதான் சைத்தன்ய மகாபிரபு நம்ம தெரிஞ்சுக்கோம். அது மாதிரி இஸ்கான் இல்லாத இடமே கிடையாது. அதனால சைத்தன்ய மகாபிரபு பற்றி தெரியாதவங்களும் இருக்க மாட்டாங்க. ஸ்ரீ பக்தி சித்தாந்தா ஷிலா ஹேட் வாண்டட் தட், அதை தான் அவர் வேணும்னு கேட்டார்.
he sent preachers to England, but they had only gained a protocol visit with the royalty, stood in line, bowed before the crown, and then came back to India without effecting any change in the Western people. அதாவது சித்தாந்த சரஸ்வதி தாகுரார் இருக்கும் பொழுதே இது நிகழ்ந்திருக்கு. அவர்கிட்ட இருந்த சிஷ்யர்களை வந்து அதாவது மேற்கத்திய நாடுகளுக்கு அனுப்பிச்சிருக்கார். அடுத்து இங்கிலாந்துக்கு போயிட்டு அங்கேயும் ப்ரீச் பண்ணணுன்றதுக்காக அமைச்சிருக்காரு. ஆனா அங்க போயிட்டு அப்ப அந்த எலிசபெத் ராணி அவங்கதான் ஆண்டுன்னு இருந்தது. அங்க போயிட்டு அவங்களுக்கு நமஸ்காரங்கள் சொல்லிட்டு மல்லம் வாபஸ் இவங்க வந்தாச்சு. ஸோ அப்படின்னா இவங்க எதுவுமே பெருசா அங்க செய்ய முடியாம திரும்ப வந்திருக்காங்க. ஸோ அபை தாட் அபவுட் சென்டிங் பேக் டு Godhead abroad his agents. Tacker, Spink and Company had contacts in America and Europe. அதாவது அவருடைய ஃப்ரெண்ட் யாரு டாக்கர், அவருக்கு ஸ்பிங்க் அண்ட் கம்பெனி சம்பந்தப்பட்டவங்க இங்கிலாந்துலயும் அமெரிக்காலயும் இருந்திருக்காங்க. ஆனால் இவருடைய கோ பேக் டு காட் ஹெட் அந்த ஆர்டிக்கல் எழுதக்கூடிய அந்த பத்திரிகை வெளிநாடுகளுக்கு அனுப்பணும்னு நினைச்சார். had contacts in. So people read English all over the world and some of them would surely appreciate the ideas of Bhagavad Gita and Bhagavad. அவருடைய என்னன்னாக்கா அட்லீஸ்ட் இங்கிலீஷ்ல கொடுத்தா இதை யாராவது வாசிப்பாங்க, அட்லீஸ்ட் ஃபியூச்சர்ல பகவத்கீதையும் பாகவதத்துக்கும் முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட செய்தார். This was what Srila Bhakti Siddhanta Saraswati Thakur அவர் அதுதான் கொண்டு வரணும்னு நினைச்சார். Krishna consciousness was not for India alone. It was India's greatest gift and it was for everyone. இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய இதுதான், வெகுமதி தான் இல்லையா? ஆனா இது கிருஷ்ண இயக்கம் என்பது அனைத்து மக்களுக்கும் தான், இந்த பிரபஞ்சத்துல வாழக்கூடியவங்களுக்கு. ஜான்சி த லீக் ஆஃப் டிவோட்டிஸ். இப்போ நம்ம ஐ திங்க் ஜான்சி ராணி லக்ஷ்மி பாயை பத்தி தான் சொல்றாரா பார்க்கணும். ஸோ ஜான்சி த லீக் ஆஃப் டிவோட்டிஸ் அப்படின்னா ஒருவேளை இது ஓமைன்னு நினைக்கிறேன். லீக் ஆஃப் டிவோட்டிஸ் அதாவது இஸ்கான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மும்பைல ஒரு இடத்துல அவர் லீக் ஆஃப் டிவோட்டிஸ் என்ற பேர்ல தான் ஒரு அசோசியேஷன் ஆரம்பிச்சார். ஓகே, அதுக்கான போராடுறதுக்காக ஒரு சிம்பிள் யாருன்னாக்கா ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய். விடாமுயற்சி கடைசி வரைக்குமே இல்லையா? மோஸ்ட்லி அதனால்தான் அந்த ஓமையை கொடுத்துருக்காங்களோ இன்னும் தெரியல. Okay, wanted candidates from any nationality to qualify themselves as real Brahmanas for preaching the teachings of Bhagavad Gita for all practical purpose throughout the whole world. Deserving candidates will be provided with free boarding and lodging. Apply A.C. Bhaktivedanta, founder and secretary of League Devotees, Bharati Bhavan, post Jhansi. Okay, இது ஜான்சி என்றது ஒரு பிளேஸ் யூபில. அந்த இடத்துல இவர் லீக் ஆஃப் டிவோட்டிஸ் அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன். இஸ்கான் அப்புறமா தான் ஆரம்பிச்சாரு எங்க அமெரிக்கால போய். ஆனா அவர் இங்க இருக்கும் பொழுது லீக் ஆஃப் டிவோட்டிஸ் தான் ஆரம்பிச்சார். ஸோ யாருக்கெல்லாம் இதுல விருப்பம் இருக்கோ இல்லையா, அதாவது பகவத்கீதையும் பாகவதத்தையும் சொல்லி கொடுக்கறதுக்கு those want to become a real பிராமணாஸ் அவங்களுக்கு அழைப்பு விடுக்கிறார். ஸோ அவங்களுக்கு தங்கறதுக்கும் மற்றும் உணவுக்கும் அவரே பார்த்துக்கிறாருன்றதுக்கா அதையும் சொல்லியிருக்காரு. It was another 12-hour ride with a dozen of stops. அதாவது அந்த ட்ரெயின் பிரயாணம் இன்னும் கண்டினியூ ஆகுது. The train is rattling and clattering and it's rocking from side and side made writing difficult. இல்லையா? ட்ரெயின் இப்படியா நம்ம ஆடும் இல்லையா, குலுங்கும், அது எழுத முடியாது, ஸ்கிராச்சஸ் ஆகும். பட் அவை crowded on the wooden bench with other third class passengers kept writing. ஸோ அதாவது அவரோட மற்ற 3 பிரயாணிகள் உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்களோட சேர்ந்து அவரு பிரயாணிச்சுட்டு இருந்தார். இருந்தாலும் அவர் எழுதுவதை நிறுத்தல. Within the Ninge compartment, passengers eyed on one another complacently and soot and dust blew in open windows as the train sped along. Outside, the past of monotonous embankment of loose stones, bright violet trumpet flowers bloomed on all stalks of the shallow trackside ditches. Water buffalo and oxen grazed in the distance and sometimes pulled a plow before a solitary farmer. So இயற்கையில என்னென்ன நடக்கிறது இல்லையா, நம்ம ட்ரெயின் பிரயாணம் போகும்போது நம்ம வழியெல்லாம் பார்ப்போம் இல்லையா. சில சமயங்கள்ல வயல்வெளிகள் இருக்கும், பசுமாடுகள் இல்லையா, எருமை,
அதே மாதிரி வந்து சில இடங்கள்ல வந்து ஆஹ் அதாவது ஒண்ணுமே பயிர் எதுவும் இருக்காது. ஸோ அந்த ட்ரையான அதாவது வெற்றிடங்கள்ல வந்து அங்கேயே இருக்கக்கூடிய புஷ்பங்கள், இப்ப நாம கூட போகும்பொழுது பாக்குறோம் இல்லையா, இந்த சங்கு பூ அதெல்லாம் கூட நம்ம பாக்குறோம் இல்லையா. அதுக்கப்புறம் ஏதோ கலர் கலரா ஃப்ளவர்ஸ் எல்லாமே வந்து தானாவே வந்து வளரும். அதெல்லாம் நம்ம கடவுளுக்கு வைக்க மாட்டோம், ஆனாலும் அந்த மாதிரி ஒரு இயற்கை வளர்த்த வந்து அவர் வந்து பாக்குறார். ஸோ அபய் வாஸ் கோயிங் டு ஜான்சிக்கு போயிட்டு இருக்கார். பிசினஸ் கிடையாது, பட் ஃபார் ப்ரீச்சிங், அதாவது போதனை கொடுக்கறதுக்காக போயிட்டு இருக்கார். 1 month பிஃபோர், அதாவது இன் அக்டோபர் 1952ல, when Abhay had visited Jhansi on business, Mr. Dubey, a customer and owner of Jhansi Hospital, had invited him to lecture at the Geeta Mandir. ஸோ 1 மாசத்துக்கு முன்னாடி அவர் வந்து ஜான்சி எங்க யூபியில ஒரு பிசினஸ் விஷயமா போகும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஜான்சி ஹாஸ்பிட்டல் இல்லையா, அதுல இருக்கக்கூடிய மிஸ்டர் டூபே அப்படிங்கிறவர் வந்து அவர் தான் ஓனர் அந்த ஜான்சி ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ அவர் கஸ்டமரும் கூட. யாருக்கு? இவர் மெடிசன் ஃபேக்டரி தானே இவருது. ஸோ அதனால ஹாஸ்பிட்டல்ஸ் தான் அவருடைய இது. ஸோ அதனால வந்து அந்த அந்த டூபே என்ற ஆளை போய் பார்க்க போயிருக்கார். அவர் தான் ஓனர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. ஸோ அவர் வந்து சொல்லியிருந்தார் ஒரு லெக்சர் கொடுக்க சொல்லி பகவத்கீதை மேல, கீதா மந்திர். Many Jhansi people appreciated things religious or humanitarian, whether from Vaishnava, Theosophist, Mayavadis, politician, whatever. They regarded almost any path as dharma as long as it showed something, some edifying piety or tended towards the public welfare. அதாவது தானங்கள், பிஏடின்னா தானம் கொடுக்கறது, நம்ம அதாவது ஒரு தர்மமான ஒரு காரியத்தை செய்யறது இல்லையா, அது எல்லாமே மக்களுக்கு வந்து நன்மையாக முடிகிறதுக்கு வந்து they have accepted, they regarded, அதாவது அக்னாலஜ்மெண்ட் பண்ணினாங்க. துபே had read with interest several issues of, அதாவது நிறைய பதிப்புகள் இதுக்கு முன்னாடி எல்லாம் அவர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்த அந்த பதிப்புகள் எல்லாமே அவர் வந்து படிக்கிறார், அதாவது அதனோட ஈடுபாடு கொண்டு. and had therefore requested Abhay to speak. அதனால வந்து அபய வந்து பேச சொல்லி கேட்டிருந்தார். Abhay had been eager and he had found keen interest amongst the audience of more than 100 people. 100 மக்களுக்கு மேல இருந்திருக்காங்க அந்த சமயத்துல. And many of them young medical students and graduates from the local Ayurvedic college. அதாவது மெடிக்கல் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் சில பேர். Abhay was 56 அப்போ, 56 வயது. And his commanding presentation of Krishna consciousness had impressed the young religious minded people of Jhansi. So அதனால அவர்கள் ஈர்க்கப்பட்டார்கள். இளம் 25-year-old Prabhakar Mishra, principal of Vedanta Sanskrit College and head medical officer of the Jhansi Ayurvedic University, saw that Abhay was very forceful in the desire to spread the Krishna consciousness. Mr. Mishra regarded him as a kind of guru. Although dressed in white, he is a humble person. He thought a real sadhu. அப்பா அவர் சாதாரணமா தான் இருந்திருக்கார், காவி எல்லாம் கட்டல. ஸோ அந்த பிரின்சிபல் இல்லையா, 25-year-old பிரபாகர் மிஸ்ரா, 25 வயசுலயே அவர் வந்து பிரின்சிபல் இல்லையா. ஸோ மெடிக்கல் ஆஃபீஸரும் கூட ஸோ அந்த யூனிவர்சிட்டியில. ஸோ இங்கே பார்க்கும்பொழுது ஃபோர்ஸபிள், வாஸ் வெரி ஃபோர்ஸ்ஃபுல் இன் இஸ் டிசையர், அதாவது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிற, எஸ் இது பண்ணியே ஆகணும், ஸ்ட்ராங் கமிட்மெண்ட். ஆக்சுவலி பக்தியில நமக்கு அந்த கமிட்மெண்ட் இருக்கணும். ஸோ இது கிருஷ்ண உணர்வை எப்படி வேணாலும் பரப்புறோம். ஐ திங்க் முந்தினேத்து என்என்டி பிரபுஜி வந்து விசிட் பண்ணப்போ உங்க சடன் விசிட் தான். அவர் கூட வந்து சொன்னார், ஐ ஹவ் லாஸ்ட் டச் வித் மை ஸ்கூல்ஸ் காலேஜஸ், ஐ ஹாவ் டு கோ பேக் நவ். இப்போ எல்லாமே வேலை ஓரளவுக்கு முடிஞ்சாச்சு, இனிமே டெம்பிள் வந்து நடக்கும். ஆனா நான் ஐ ஹாவ் டு வாட் ஐ வாஸ் டூயிங், அது வந்து இப்ப நான் செய்யறது இல்லை இல்லையா, அதை மீண்டும் நான் போய் செய்யணும். ஸ்கூல்ஸ் காலேஜ்ல எல்லாமே கால் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு சொன்னார். ஸோ தட் வாஸ் வெரி கிரேட் இல்லையா. ஸோ அது ரொம்பவுமே வந்து முக்கியமானது. அதாவது ஜனங்களுக்கு நாம நன்மை செய்ய ஆரம்பிச்சோம்னா ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து மறக்க மாட்டாங்க, கம்பேக். அது நம்ம என்என்டி பிரபுஜியோட இதுலயும் நான் முன்னே அவர் பேசும்போது ரொம்ப அழகா பேசினார். அவர் வந்து இட் வாஸ் வெரி ஒரு
யதார்த்தமான ஒரு மனிதராக அவருடைய அந்த பணிவான ஒரு இது பணிவன்னு சொல்றதை விட ஹம்பிள்னஸ், ஹம்பிள்னஸ். ஸோ பெருந்தன்மையான ஒரு குணம். ஸோ அந்த மாதிரி குணாதிசயம் கொண்ட ஒரு மனிதர் வந்து நமக்கு கிடைக்கிறது மிக மிக அரிது. அபய் இந்த 56 வயசுல வந்து ஸோ இஸ் கமாண்டிங் 56 இஸ் கமாண்டிங் ப்ரிப்பரேஷன். அது இம்ப்ரெஸ்ட் அவருக்கு கொடுத்த அந்த செஷன்னால, அதாவது அவங்க எல்லாம் சிறு பிள்ளைகள் கிடையாது, ஒரு அடலன்ஸ் ஏஜ்ல இருக்கக்கூடிய யங் பீப்புள் இல்லையா, ஒரு 12, 10 படிக்கக்கூடிய அவங்களுக்கு எல்லாமே அதுல ரொம்ப ஈடுபாடு வந்தது. மேலும் 25 வயது வந்து பிரபாகர் மிஸ்ரா, அவர் தான் பிரின்சிபல். 25 வயசுல பிரின்சிபல். நம்மலாம் 50 வயசானாதான் பிரின்சிபல் ஆகுமான்றதே ஒரு கேரண்டி இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல. ஆனா அப்ப அவர் வந்து 25 வயசுலயே வந்து பிரின்சிபல் அப்படின்னா ஸ்காலர்லி பர்சனா இருந்திருப்பார். ஸோ வேதாந்த சம்ஸ்கிருத் லாங்குவேஜ் இல்லையா, அண்ட் ஹெட் மெடிக்கல் ஆஃபீஸர், அதாவது ஜான்சி ஆயுர்வேதிக் காலேஜ் சீஃப், அதாவது ஹெட் ஆஃப் த மெடிக்கல். ஸோ saw that அபய் வாஸ் வெரி ஃபோர்ஸ்ஃபுல். அப்படின்னா இல்ல செஞ்சே ஆகணும் அப்படின்னா, நல்லது வந்து விடக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட அவர் வந்து ஸோ யூ வாண்ட் ஃபோர்ஸ்ஃபுல்லி இஸ் டிசைர் டு ஸ்ப்ரெட் கிருஷ்ண இயக்கத்தை வந்து கண்டிப்பா பரப்பணுன்ற அந்த ஸ்ட்ராங் கன்விக்ஷன் வந்து அபய் கிட்ட இருந்தது. Mr. Mishra regarded him as a kind of guru, although dressed in white. Here is humble person. He taught a real sadhu. ஸோ அவர் அதாவது உண்மையிலே சாது வேற அப்படிங்கறத வந்து அவரால் உணர முடிஞ்சது. ஸோ அவருக்கு வந்து மிஸ்ரா வந்து ரொம்பவுமே அன்பாக இருந்தார், பிரபாகர் மிஸ்ரா. ஷார்ட் அண்ட் ஸ்டாக்கி டாக்டர் சாஸ்திரி, just beginning his career in Ayurvedic medicine, was an active young man, fascinated by Abhay's purity and his vision of world movement for distributing India's culture. So அதுல ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஷார்ட்டா இருப்பாரு அண்ட் தென் வெரி இது, அதாவது ஷார்ப்பா இருக்கக்கூடிய ஒரு இது அந்த டாக்டர் சாஸ்திரி என்றவர் வந்து, ஏன்னா ஆயுர்வேதிக் காலேஜ்ல படிக்கக்கூடிய பசங்க எல்லாமே டாக்டர்ஸ் தான், ஆயுர்வேதிக்ல அவங்க டாக்டர்ஸ். ஸோ அவர் ஜஸ்ட் பிகினிங் இஸ் கெரியர் இன் ஆயுர்வேதிக் மெடிசன்ல அவர் வந்து தன்னுடைய வருமானம் வந்து பாதை வந்து அவ்வாறு எடுத்துக்கிறார். வாஸ் அன் ஆக்டிவ் யங் மேன், ஃபேசினேட்டட் பை அபைஸ் பியூரிட்டி அண்ட் இஸ் விஷன் ஆஃப் த வேர்ல்டு. ஸோ நம்மளை கூட பார்த்தாலே நம்ம எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கோம், நம்முடைய முகம், நம்முடைய சுபாவம், நடத்தை கொண்டு ஒருத்தர் வந்து சுலபமா எடை போட்டுருவாங்க. இவங்க உண்மையிலே எந்த அளவுக்கு வந்து பக்தியில இருக்காங்க அப்படிங்கிறது வந்து, அவங்க உண்மையிலே பௌதிகவாதியா ஆன்மீகவாதியா இதெல்லாம் வந்து நம்மளால ஓரளவுக்கு நன்னாவே எடை போட முடியும். அது போல இங்க பிரபுபாதருடைய இந்த பக்தி பாவத்தை கண்டவர் வந்து பேரானந்தம் கொள்கிறார்கள் ஆக்சுவலி. மேலும் ஓல்டர், அதாவது older men like Tall, Sav, Ramachandran, Iron Mitra, a utensil shopkeeper who wrote poetry and wore a white Nehru cap, also wanted to learn more about Chaitanya Mahaprabhu from Abhay. அதாவது இன்னொருத்தர் வந்து யூட்டென்சில்ஸ் who wrote poetry, அதாவது செய்யுள் எல்லாம் எழுதுவார். அவர் பேர் என்ன, ராம்சரண் ஹயஹரன் மித்ரா அப்படிங்கிறது அவருடைய பெயர். அவரும் வந்து யூ ஆல்சோ வாண்டட் டு லேர்ன் அபவுட் லார்ட் சைத்தன்யா உடைய இதை பத்தி தெரிஞ்சுக்கணும். டாக்டர் முல்லிக் வாஸ் கீதா மந்திர் செக்ரட்டரி. நம்ம இந்த முல்லிக் பத்தி ஆல்ரெடி படிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன் இல்லையா. இஸ் அதே முல்லிக் தான் இல்ல, ஃபுல் நேம் வந்தா தெரியும், நரேந்திர முல்லிக்கா, அந்த பழசுல நம்ம படிச்சது. ஸோ டாக்டர் சித்தி ஃப்ரம் த யூனிவர்சிட்டி along their wives had sincerely approached Abhay after his talk and asked him please to visit Jhansi again. இன்னொரு முறை இந்த ஜான்சிக்கு வரும்படி அவங்க அழைக்கிறாங்க. Abhay had come them not as a pharmaceutical salesman or a man with the family concerns, அதாவது குடும்ப சூழ்நிலையாலேயோ இல்ல தன்னுடைய அதாவது பிசினஸ் இல்லையா. ஸோ அவர் வந்து அந்த ஒரு இதுக்காகவோ அவர் வந்து வரல. But purely a devotee of Lord Chaitanya Mahaprabhu, தூய பக்தராக வந்து அமர்ந்தார். Although is the specific application of Krishna consciousness as given by Srila Bhakti Siddhanta Saraswati were new to his audience. These teachings had interested him and more Abhay expressed
these teachings and spoken of his ambitions of spreading Krishna's message, the more his learners had encouraged him. So நிறைய பேர் இதுக்கு வந்து ஊக்கம் என்பது கொடுத்தார்கள். Several of them has suggested to conduct his mission at Jhansi. சில பேர் வந்து ஜான்சிலேயே வந்து கண்டக்ட் பண்ணும்படி கேட்டிருந்தாங்க அவங்க அந்த இயக்கத்தை. They had promised him well. Dr. Shatri had even invited Abhay to come live with him. So இது ஒன்னொரு படி மேல். He would introduce Abhay to important citizens மற்றும் வந்து அதாவது and arrange for lectures in the various meeting places of Jhansi. வேறு இடங்கள்ல வந்து ஸோ இந்த அவருடைய கூட்டத்திற்கு ஏற்பாடு பண்றது, செஷன்ஸ்க்கு ஏற்பாடு பண்றது எல்லாமே வந்து டாக்டர் சாஸ்திரி அவர்கள் வந்து பார்த்து கொண்டாங்க. ஆஃப்டர் ஸ்டேயிங் ஃபார் 10 days, Abhay had returned to Allahabad, but remembering Jhansi, he had made unable to concentrate on his business. Yes, இது நம்ம எல்லாரும் கூட உணர முடியும். நிறைய நம்ம வந்து பௌதீகத்துல ஈடுபடும் பொழுது ஆன்மீகம் வராது இல்லையா, அவ்வளவு வராது. ஆன்மீகத்துல நமக்கு அடிக்கடி சறுக்கல் என்பது கண்டிப்பா வரும். பௌதீகத்துல நாம் எந்த அளவுக்கு உழன்று கொண்டிருக்கிறோமோ, ஏன்னா நம்முடைய எண்ண ஓட்டங்கள், நம்ம அதாவது ஆற்றக்கூடிய செயல்கள், இது எல்லாத்தினுடைய விளைவுமே வந்து நம்ம கண்டிப்பா we have to pass. அதனால பௌதீகத்தின் தரப்பில் சென்றால் ஆன்மீகத்துல நம்மளால முன்னேற்றம். அதே வந்து நாம் ஆன்மீகத்தின் தரப்பில் நாம் செல்லணும்னு நினைச்சா பௌதீகத்துல வந்து நம்மளால பக்குவம் அடைய முடியும். சோ இரண்டுமே ஒன்று போல செல்லாது, அது என்னைக்குமே நாம் ஞாபகம். மேலும் 10 நாட்கள் அங்க இருந்து விட்டு அவர் அலகாபாத்துக்கு வந்து திரும்பி வந்தார். பட் ரிமெம்பரிங் ஜான்சி, மீண்டும் அந்த இடத்தை நினைவு கூறும்போது he had been unable to concentrate on his own business. ஏன்னா நிறையவே அவருக்கு வந்து அந்த ஈடுபாடு என்பது அதன் மீதுதான் இருந்தது, பிசினஸ் மீல இருக்கல. சம்திங் மோர் இம்பார்ட்டன்ட் வாஸ் ஆன் ஹிஸ் மைண்ட், அதாவது அவருடைய மனசுல இன்னும் வேற ஏதோ முக்கியமான ஒன்று. The need for an association of devotees propagating the teachings and practice of Krishna consciousness worldwide. ஸோ அதாவது அவருடைய சிஷ்யர்கள் எல்லாம் வந்து எப்படி இருக்கணும்னா, அவருடைய மனதை உடலை எல்லாத்தையுமே வந்து கிருஷ்ண இயக்குவதற்காக வந்து வழங்குவதற்கு தயாராக இருப்பது. ஸோ மேலும் வித்தின் த கௌடிய மட் முன்னாடியே நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, 2 கமிட்டி. ஒருத்தர் வந்து நான் தான் ஹோட்டல் முதலாளி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து ஸோ அதாவது கௌடிய மட்டம் வந்து புரோக்காச், ஒருத்தர் வந்து அதாவது ப்ரீச்சிங்ல இருக்கிறவர் தான் ஒருத்தர், இன்னொருத்தர் வந்து மேனேஜ்மெண்ட். இப்படி நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். 2 பேருக்கு மத்தியில ஆகல. நல்ல கோர்ட் கேஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. 64 பேர் வந்து 64 விதமாக செதறிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஆயிடுத்து. இஸ் காட் பிரதர் ஸ்டில் பிரபுபாதர் அவங்க கிட்ட போயிட்டு, நீங்க அட்லீஸ்ட் நான் எனக்கு எந்த பவர் வேணாம், என்ன உங்களோட சேர்த்துக்கோங்க, நீங்களே எல்லாமே வந்து செயல்படுத்துங்கோ அப்படின்ட்டு எல்லாம் கேட்டுண்டா கூட அவங்க யாருமே அதற்கு வந்து முன் வரவில்லை இல்லையா. அதுதான் நாம வந்து இது வரைக்கும் படிச்சிருக்கிறது. அதான் மீண்டும் இந்த இடத்துல வந்து நினைவு கூறப்படுகிறது. So with the Gaudiya math now broken into permanent session, is God brothers conducting is their own private ashramas இல்லையா. இது எல்லாமே அவங்கவுங்களது. இப்ப கூட கௌடிய மட்டங்கள் எல்லாமே வந்து நிறைய பிரிவுகளாகி வெவ்வேறு தலைமையின் கீழே வந்து இயங்கி கொண்டுதான் இருக்கிறது. ஆனா அந்த எஃபெக்டிவ்னஸ் அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒன்று போல இருந்து, ஸோ சைத்தன்ய மகாபிரபுடைய இதெல்லாமே அவர் எடுத்துரைத்தது எல்லாத்தையுமே தொகுத்து இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய ஜனங்களுடைய நன்மைக்காக அவர்கள் செயல்பட்டிருந்தா அந்த மடம் வந்து பிரபுபாதர் அந்த இயக்கத்துல சேருங்கன்னு சொல்லிட்டு பிரபுபாதரை வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூரார் கண்டிப்பா சொல்லியிருப்பார். ஆனா எந்த இடத்துலயுமே வந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணல. பிகாஸ் குரு வில் நோ ஹவு ஆக்சுவலி த டிசைபிள்ஸ் ஃபேட் எப்படி அமையும்ன்றது வந்து குருவுக்கு நன்னாவே தெரியும். அதனால அவர் வந்து என்கரேஜே பண்ணல. அவர் வந்து இவந்தோ பிரபுபாதர் கேட்டிருந்தாலும் அவர் அதை என்கரேஜ் பண்ண. மேலும் வந்து something would have been done if the overwhelming atmosphere of godlessness were to be corrected. So கடவுளற்ற நிலை. Thus there must be emerge as Srila Bhakti Siddhanta Saraswati has envisioned a league of preachers with activities worldwide. இதுதான் அவருடைய மிஷன்.
யாரு? ஆஸ் பர் சைத்தன்ய மகாபிரபு இந்த பிரபஞ்சம் எல்லாம் அந்த சங்கீர்த்தனத்தை பரப்பணும்னு சொன்னாரு. ஆனா இதை எப்படி போதகர்கள் இல்லாம வந்து கண்டிப்பா நடக்கும். அதனால இந்த பிரபலம் இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வந்து அந்த இயக்கத்துக்கு சம்பந்தப்பட்ட போதகர்கள் கண்டிப்பா இருப்பாங்க இல்லையா? லீக் ஆஃப் ப்ரீச்சர்ஸ்ன்னு சொல்லியாச்சு. ஸோ இங்க லீக் ஆஃப் டிவோட்டிஸ் அப்படிங்கிற கம்பெனியை தான் வந்து யார் அதாவது ஓபன் பண்ணியிருக்கு இல்லையா? ஆனா அதே வந்து லீக் ஆஃப் ப்ரீச்சர்ஸா இருக்கணும். அவங்க வந்து இயக்கத்துல இருக்கிறவங்க வந்து அடுத்தவங்களுக்கு வந்து நன்மை எடுத்துரைக்கணும், அதுதான் இலக்கு. அண்ட் ஆக்டிவிட்டிஸ் வேர்ல்டு வைட், இந்த புவி முழுவதுமே அப்படிங்கிறது நமக்கு. The nation of the world had sought unity through the League of Nations and recently through the United Nations. United Nations is totally complicated இல்லையா? ஸோ அதனால ஒருத்தரை வந்து மெம்பரா பண்றதும் வந்து ரொம்ப கஷ்டம். யுனைடெட் நேஷன்ஸ் the league had failed and so would the United Nation unless it recognized the true spiritual unity, equality of all living beings in terms of their intimate relationship with the Supreme Lord, Supreme Personality of Godhead. Abhay did not expect any good to come of such organizations. Although they wanted peace and harmony, their attempts were simply either another feature of godlessness. No, creating peace and unity was the duty of Vaishnavas. அதுதான் அவங்களுடைய தலையாய கடமை. அதாவது நிம்மதியையும் இல்லையா மற்றும் ஒத்துழைப்பையுமே வந்து அதுதான் வந்து யாருடைய இது வந்து ஒரு பக்தனுடைய இது நிலை. ஸோ த நேஷன்ஸ், ஸோ யுனைடெட் நேஷன்ஸ், ஸோ யூனிட்டி அதாவது எல்லாமே ஒற்றுமையா இருக்கிறத வந்து எடுத்துட்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இந்த பிரபுபாதர் கொண்டு வந்த இந்த லீக் ஆஃப் டிவோட்டிஸ் இல்லையா, ஸோ அந்த சோ கால்டு யுனைடெட் அன்லெஸ் இட் ரெகனைசஸ், ஸோ எந்த இயக்கமா இருந்தாலுமே அவங்க வந்து எதெல்லாம் அவங்க வந்து கண்டிப்பா they have to recognize-னா அவங்களுக்கு அங்கீகாரம் கொடுக்கறதோ அவங்கள வந்து வாழ்த்துறதோ இதெல்லாம் வந்து கண்டிப்பா தெரியணும். எந்தெந்த விஷயத்துல வந்து அந்த மாதிரி நிகழும்னா அதாவது ஸ்பிரிச்சுவல் யூனிட்டி அண்ட் ஈக்குவாலிட்டி. ஸோ ஈக்குவாலிட்டி நம்ம ஆல்ரெடி நம்ம நிறைய புத்தகங்களை படிச்சுட்டு தான் வரோம் இல்லையா? ஸோ யூனிட்டி மீன்ஸ் ஒன்றாக இருக்கிறதுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். of all these living beings in terms of their intimate relationship with the Supreme. அதாவது இந்த இணைப்பு எதற்குன்னா எல்லாம் வல்ல இறைவன் வந்து சோ தந்தையாக இருந்து கொண்டு அவரை பற்றி நாம அவருக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த சம்பந்தத்தை பற்றி நாம கண்டிப்பா சோ இது எல்லாமே வந்து அவர் எதுவுமே அதாவது இந்த மாதிரியான இயக்கங்கள்ல இருந்து நன்மைகள் வெளிப்படும்ன்றது வந்து அவரால் உணர முடியவில்லை. ஸோ they wanted peace and unity, ஒற்றுமை மற்றும் அதாவது அமைதி, இது ரெண்டுமே வந்து இந்த ஒவ்வொரு அரசாங்கமும் எண்ணுவது அதுதான். பட் தேர் attempts were simply another feature. ஸோ அதுல வந்து ஈடுபடும் பொழுது மீண்டும் இறைவனற்ற ஒரு நிலைக்கு தான் நாம தள்ளப்பட்டோம். ஸோ Abhay had been thinking that perhaps a likely place டு ஸ்டார்ட் அண்ட் ஆர்கனைசேஷன் வந்து ஜான்சி அப்படின்னு தேர்ந்தெடுக்கிறாங்க. ஸோ அவரும் வந்து இந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்தை எடுத்துட்டு வரணும்னு நினைச்சாரு. ஜான்சில வந்து நல்ல பிளேஸ் ஸ்டார்ட் பண்றதுக்குன்னு பாக்குறாரு. இட் வாசன்ட் மேஜர் சிட்டி, பட் அட்லீஸ்ட் he found கன்சர்ன் பீப்புள் இல்லையா? ஸோ அந்த கண்டிப்பா இருக்கும். நாம எல்லாரும் கூட நம்மளோட பிள்ளைகளுக்காக கன்சர்ன் எடுத்துக்கணும். அதே மாதிரி ஸோ இங்க வந்து இட் வாஸ் நாட் எ மேஜர், பெரிய சிட்டி கிடையாது. ஸோ அட்லீஸ்ட் he had found a concerned people. Yeah. So the students had listened and accepted that, and he said that they would help. ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கறது, இந்த காலத்துல ஸ்டூடெண்ட்ஸை கேட்க வைக்கிறது அவ்வளவு ஈஸி கிடையாது. இட்ஸ் வெரி வெரி டஃப். ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இதெல்லாமே வந்து அமைப்பெற்றது. ஸோ Abhay had sensed a certain lack of sincerity and depth in their appreciation, and sentimentally had made him doubt their consciousness. ஸோ எந்த எக்ஸ்பிரஷனும் வந்து இல்லை இல்லையா? நல்லா பண்ணாலுமே வந்து நல்லா பண்ணீங்கன்னு சொல்றது இல்லை, கெட்டதா அதாவது தெரியாமலே தவறா இருந்தாலும் அதையும் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய மனசு இருக்கணும். ரெண்டுமே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு குணாதிசயம் இருக்கிறவங்க தான் வாழ்க்கையில வந்து முன்னேற்ற பாதையை நோக்கி செல்வார்கள். இருமைகள் இருந்து நம்ம கண்டிப்பா விலகி இருக்கணும். தட் அண்ட் ஆல் இஸ் எக்ஸ்பெக்டட் தான் வாழ்க்கையில.
So he couldn't even find few or even one more who was serious that would have been beginning. So at least ஒருத்தராவது இருந்தா அதை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். ஸோ அந்த அளவுக்கு ஆல்ரெடி பற்றாக்குறை இல்லையா? He wanted to preach, that was his mission. அவர் வந்து எப்பவுமே எடுத்துரைக்கணும்ன்ற வந்துட்டு தான் ஆசைப்பட்டார். அதுதான் அவருடைய இயக்கத்தினுடைய நோக்கம் கூட. பட் he was already getting older இல்லையா? ஆல்ரெடி அவர் வயசாயிட்டே இருக்கு. If something were to begin, it should be a now. So he go to Jhansi to stay for an indefinite duration. அதாவது ஜான்சில போய் காலவரையற்ற அந்த நிலையில வந்து அங்கே வாழணும்னு நினைக்கிறார். மேலும் வித்தவுட் மச் கன்சர்ன் ஃபார் இஸ் அலகாபாத் அஃபேர்ஸ் இல்லையா? அலகாபாத்ல அவருக்கு கம்பெனி உண்டு. அபய் லெஃப்ட் இஸ் பார்மசிக்கல் பிசினஸ் வித் இஸ் சன் அண்ட் நெஃப்யூ. ஸோ அதாவது அண்ணன் பையனோ தம்பி பையனோ தெரியாது. ஸோ அந்த ஃபார்மா கம்பெனிக்கு போறார். இன்ஃபார்மிங் தம் தட் ஹி வாஸ் கோயிங் டு ஜான்சி. அதாவது அலகாபாத்ல இருக்கிறவங்க கிட்ட சொல்லிட்டு தான் அவர் வந்து ஜான்சி நோக்கி போனார். As train pulled into the station, Abhay saw Dr. Shastri waving energetically. So சாஸ்திரி என்றவரை பத்தி நம்ம ஆல்ரெடி படித்தோம். ஸோ அவர் வந்து எனர்ஜெட்டிக்கலி ரொம்ப எந்தூசியாசமா வந்து பேசுறாரு. அவர் வந்து டாடா கட்டுற தே ரோட் டுகெதர் பை தங்கா டு டாக்டர் சாஸ்திரி டிஸ்பென்சரி. அங்கே அவர் போனார். அன்டாக்கட்டிவ் எஃப்யூஸ் டாக்டர் ப்ராமிஸ்ட் மெனி அப்ரோச்சிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் அண்ட் interviews. Dr. Shastri also spoke of the lore of Jhansi. The site of the present city had formerly been a part of forest in which Lord Ramachandra has practiced austerities many thousand years ago. So Pandavas had lived during their exile. எங்கிருந்திருக்காங்கன்றத பார்க்கணும் இந்த இடத்துல இல்லையா? ஜான்சி. And since then many great Vedic sages had their hermitages. அவங்களுடைய வீடுன்னா குருனுடைய குருகுலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுதான் for years ago அந்த இடத்துல பாண்டவாஸ் Jhansi had been become a home of Indian heroine Lakshmi Bai, who in the mid 19th century had taken part in stating the Indian independence movement against the British regime. ஸோ ஜென்ரலாவே நம்ம அந்தந்த காலகட்டங்கள்ல என்னென்ன கடினமான சூழ்நிலைகள் இருக்கோ அதை தான் நம்ம முதல் வேலையா அட்ரஸ் பண்ணணும்னு நினைப்போம் இல்லையா? அதனால அதுக்கு ரிலேட்டடா இருக்கிறவங்களை பத்தி கண்டிப்பா பேசணும் இல்லையா? ஸோ அதுதான் இந்த இடத்துல எடுத்துரைக்கல். லக்ஷ்மி பாய், ஜான்சி ராணி லக்ஷ்மி பாய். ஸ்டாச்சூஸ் அண்ட் பிக்சர்ஸ் ஆஃப் லக்ஷ்மி பாய் ரைடிங் த ஹார்ஸ் holding the sword in her hand, upraised hand were displayed throughout the town. So அவங்களுடைய போராட்டம். But the Jhansi of 1950 was crowded, poor city with the dirt streets and minimal technological amenities. So இதெல்லாமே வந்திருக்கு. ஏன்னா பழைய மாதிரி இருந்த அந்த பொசிஷன் எல்லாம் போய் இப்போ புதுசா வர்றதை வந்து நாம உபயோகம். டாக்டர் Shastri lived alone in a 20-story rental building in Jhansi's Sipri Bazaar. Sipri Bazaarல 20 அடுக்கு மாடிகள அவர் தனியாவே இருந்ததா சொல்லப்படுகிறது. So on the first floor he had a clinic and on upstairs is a one-room residence which had been offered to share with Abhay. அபயோட இருக்கணும்ன்றது. The young and influential doctor was a good person to introduce Abhay. இல்லையா? இன்னும் 25 வயசுலயே வந்து ஒரு அதான் பெரிய லெவல் அச்சவா இருந்தா அவ்வளவு சுலபம் கிடையாது. டு ரெஸ்பெக்டிவ் சிட்டிசன்ஸ் ஆஃப் ஜான்சி. ஸோ who was twice his age and whom he appreciated as being firmly fixed in the Vaishnava philosophy and way of life. Dr. Shastri saw it as a duty to help Abhay and he gladly introduces Abhay to others and arranged for the lectures. So இது வந்து உரையாடல். ஸோ இங்கே அதாவது பிரபுபாதருடைய அவர் என்ன பண்ண போறார் அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் டாக்டர் சாஸ்திரியுடைய அவருடைய வாழ்நிலை எப்படிப்பட்டது அப்படிங்கிறதையுமே இந்த ஸ்லோகத்துல வந்து அழகாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அபயன் டாக்டர் சாஸ்திரி could cook and eat together like family members. இருவருமே சமைச்சு சாப்பிட முடியக்கூடாது. Abhay revealed this idea of League of Devotees, an organization with worldwide scope
பட் பேஸ்ட் இன் ஜான்சில தான் அதை ரிலீஸ் பண்ணணும்னு நினைச்சாரு. அதை வந்து அவர்கிட்ட வெளிப்படுத்துறாரு. The citizens of Jhansi should also take part in helping Krishna conscious mission. இல்லையா, அந்த கிருஷ்ண பக்தி இயக்கத்துல வந்து அவர்களும் வந்து பங்கு பெறணும் அப்படிங்கிற ஒரு வேண்டுகோள். மேலும் அபை டு அதர்ஸ் அண்ட் அரேஞ்ச்டு லெக்சர்ஸ். ஸோ அபை அதுக்கப்புறம் அவர் பிரசங்கத்தை வந்து பண்றார். ஆக்சுவலி அரேஞ்ச் பண்ண லெக்சர்ஸ். அபை அண்ட் டாக்டர் சாஸ்திரி would cook. ஸோ ஐ திங்க் இதை ஆல்ரெடி படிச்சிட்டோம். Dr. Shastri, I think. The citizen of Jhansi, he said, shall all take part in helping. அதாவது அங்க இருக்கக்கூடிய கிருஷ்ண பக்தி இயக்கத்தை பரப்புறதுக்கு அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் கிட்ட கண்டிப்பா அவர் வந்து வேண்டுகோள் வைக்கிறார். Lord Chaitanya had said that the Indians have a special responsibility to distribute the God consciousness. So இது நம்முடைய கடமை. அடுத்தவங்களுக்கு நம்ம வந்து கிருஷ்ண உணர்வு இயக்கத்தை வந்து நாம காட்டுகின்றோம் என்றால் அதாவது அவங்களுக்கு நம்ம எடுத்துரைக்கிறதோ போதிக்கிறதோ எது செய்தாலுமே அது வந்து தட் இஸ் த ஹையர் ப்ரையாரிட்டி, நம்முடைய கடமையா நாம எடுத்துக்கணும். ஸோ தட்ஸ் வேர் லார்ட் ஆல்சோ ரிசைட்ஸ். ஸோ டாக்டர் சாஸ்திரி என்ன சொல்றாருன்னா, இன் ஹிஸ் ஹார்ட் ஆல்வேஸ் இட் வாஸ் பர்னிங் தன் த ஹோல் வேர்ல்ட் வாஸ் சஃபரிங் இன் த மெட்டீரியலிஸ்டிக் வியூ. எவ்ரி ஒன் ஹஸ் இஸ் ஈட் ட்ரிங்க் அண்ட் பி மெரி. இல்லையா, இதுதான் அதாவது நம்ம இங்கிலீஷ்லயே கூட சொல்லணும்னால ஈட்டிங் ஸ்லீப்பிங் மேட்டிங் அண்ட் ஃபியர், இல்லையா, இதெல்லாமே உண்டு. ஸோ ஹோல் த டே ஹி வாஸ் டூரிங் அண்ட் ப்ரீச்சிங் இஸ் மிஷன் தட் ஹி வாஸ் பிரிஸ்கிரைப்ட் பை சைத்தன்ய மகாபிரபு அண்ட் இஸ் குரு மகாராஜ். He was having iron will, determination and will confidence about his mission. He was not doubtful at all. அவருக்கு எந்த டவுட்டுமே கிடையாது. அவர் என்ன செய்யணும் அப்படிங்கறது எல்லாமே அவருக்கு நல்லாவே தெரியும். அதுல எல்லாம் எந்த டவுட் இல்லாம வெரி கிளியர்லி ஹஸ் டன். He was திருத்தவர்த்தா, staunchly திருத்தா அப்படின்னா டிட்டர்மைண்ட், இல்லையா, அதை வந்து ஃபாலோ பண்றோம். ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷனை ஃபாலோ பண்றோம் அப்படின்னா உறுதி கொண்ட அந்த மனதோட வந்து அவர்கள் செயல்படுறது. Whole city, everyone. So he was prescribed by Chaitanya Mahaprabhu and his Guru Maharaj. He was having iron will, determination, self-confidence about the nation. He was not doubtful at all. Doubt எல்லாம் கிடையாது. So he was அவருக்கு இன்னொரு நாமம் என்ன, திருதா விரதா அப்படின்னாக்கா, அதாவது ஸ்ட்ராங்லி அதாவது ரொம்ப ஸ்ட்ராங் டிட்டர்மினேஷன். அவங்களுடைய கோட்பாடுகள் இருந்து அவங்க எந்த ஒரு சூழ்நிலையுமே அவங்களால வெளியில வர முடியும். Actually, he was always preaching Hare Nama, Hare Nama iva kevalai. Kalau nasti eva datiryan anyate. அதாவது there is no other way no other way that is except Maha Mantra. So always discussing, sometimes the whole night he was discussing with me and sometimes I was fed up. I was requesting, please don't disturb me, please let me sleep. So continuously ஒன்னத்தே சொன்னா இந்த மாதிரி ஆயிடும், இல்லையா. And that because அவரும் அந்த எதிர் தரப்புல இருக்கிறவங்களும் அதே பாவத்துல எந்த அளவுக்கு இருக்காங்கன்றது தெரிஞ்சு இப்பதான் நாம வந்து அந்த அளவுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்க முடியும். He was likely like my guide and teacher because the preacher is a friend, philosopher and guide. இல்லையா, நமக்கு போதிக்கக்கூடியவங்களே நமக்கு ஒரு நண்பன் மற்றும் வந்து நமக்கு வழி நடத்தக்கூடிய தன்மை, இல்லையா, பண்புகளால வந்து நம்முடைய இதுக்கு வந்து நன்மை சேர்க்கக்கூடிய ஒரு செயலை. ஸோ நான் இன்றைக்கு இதோட நிறுத்துறேன். ஓகே, மீண்டும் நாம அடுத்த வாரம் தொடங்கலாம். ஓகே, வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபா சிந்துபியேவச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமச்சரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ராம். Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Thank you Mataji. Hare Krishna Mataji. Thank you. Thank you. Hare Krishna Prabhu. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna.